ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல் சுற்றலாம் வாங்க. இன்றைக்கி நாம் எந்த இடத்துக்கு வந்திருக்கோன்னா, ரொம்பவே சூப்பரான ஒரு பெரிய பார்க்குக்கு தான் வந்திருக்கோம். இந்த பார்க் பேர் வந்து மார்னிங்சைட் பார்க். இது நிறைய பேருக்கு டொரண்டோவில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த பார்க் தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த பார்க் தெரிஞ்சிருக்காது. ஏன்னா வந்து நம்ம டொரண்டோ மாதிரியான பெரிய பெரிய நகரங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த மாதிரியான ஒரு என்ன பண்ணுவோன்னா, பெரிய பெரிய மாலுங்களுக்கு போகிறதும், தியேட்டருக்கு போகிறதும், ரெஸ்டாரண்ட் போகிறதும் தான் வந்து நம்மளுடைய பொழுதுபோக்காக நிறைய பேர் வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்மளுடைய குழந்தைங்க என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு இடம்னு பார்த்திங்கன்னா அது இந்த மாதிரியான பசுமை வாய்ந்த பார்க்குங்களும் தான். பார்க்குன்னு சொன்னோன்னே இது வெறும் வந்து குழந்தைங்க விளையாடுற ரெகுலர் ப்ளே ஏரியா கிடையாது. இது வந்து டொரண்டோவோட லார்ஜஸ்ட் பார்க்குன்னு சொல்கிறாங்க. அது எதனால் இதுக்கு அந்த பேர் வந்துச்சுன்னா, பரப்பளவின் அடிப்படையில் வந்து இந்த பார்க் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 241.46 ஹெக்டர்ஸ் பரப்பளவு கொண்டிருக்கு. அதாவது 596.7 ஏக்கர்ஸ். அம்மாடியோ, எவ்வளோ பெரிய பார்க் அப்போ இது. ஸோ இந்த பார்க்கை பார்த்திங்கன்னா, இந்த பார்க்கை சுற்றி அவ்வளோ பெரிய ஒரு ஏரியா, அவ்வளோ பெரிய புல்வெளி தர. அதை தாண்டி நம்ம போகணுன்னா இந்த மாதிரியான ஒரு குட்டி குட்டி இந்த ரிவர் ராக்ஸ்லாம் இருக்கிற ஒரு குட்டி குட்டியான ரிவரோட நிறைய கிளைகள் வந்து அந்த பார்க்கோட பல்வேறு பகுதிகளில் பிரிஞ்சு ஓடுது. ஸோ அது நம்ம எந்த பக்கம் வேணுனாலும் நம்ம போய் அதோட அழகையை ரசிக்கலாம், அதில் இறங்கி விளையாடலாம். ரொம்பவே சேஃப் தான். அந்த மாதிரியான குழந்தைங்கள்லாம் போயிட்டு விளையாடக்கூடிய இடம் மாதிரி தான் இருந்துச்சு. நாங்கள் முதல் முறையாக இந்த பார்க்குக்கு போனதுனால ரொம்ப பெரிய ப்ரிப்பரேஷனோடலாம் போகல. ஸோ எப்படி இருக்குன்ட்டு நாங்கள் பார்க்குறதுக்கு போயிருந்தோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணோங்க. சுற்றி அவ்வளோ கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் பச்சை பசேல்னு மரங்கள், அப்படியே அந்த இயற்கை எழில், அதை பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்தது. குழந்தைங்களும் வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. குழந்தைங்களுக்கு பொதுவாகவே தண்ணினாலே ரொம்ப விருப்பம். அதுலேயும் இங்கே வந்து அங்கங்கே குட்டி குட்டி நீரோடைகள் எவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதில் குட்டி குட்டி மீன் குஞ்சுங்க வேறு. ரொம்ப அழகாக இருந்தது அந்த காட்சியை பார்க்குறதுக்கு. அந்த தண்ணி ஓடுற சவுண்டை கேட்கும் போது காதுகளுக்கு வந்து அவ்வளோ ரம்மியமாக இருந்தது. இதெல்லாம் நம்ம எவ்வளோ வந்து மாலுக்கும் தியேட்டருக்கும் ரெஸ்டாரண்ட்டுக்கும் போவோம், அதிலெல்லாம் கிடைக்காத ஒரு மன நிம்மதி வந்து இந்த பார்க்கில் எங்களுக்கு கிடச்சிது. அந்தளவுக்கு நாங்கள் என்ஜாய் பண்ணுவோம். குழந்தைங்க வந்து அவங்க பாட்டுட்டு அந்த தண்ணியில் இறங்கிலாம் விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. இதில் என்னென்னா, குழந்தைங்க வந்து பெரியவங்க கண்காணிப்பில் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து கீழே அந்த ராக்ஸ்லலாம் பார்த்திங்கன்னா நிறைய பாசிகள்லாம் படிஞ்சிருந்தது. ஸோ அதனால் அவங்க வழுக்கி விழுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் பக்கத்துலேயே இருந்து தான் அவங்கள கவனிச்சிக்கிட்டோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் குழந்தைங்க வந்து தண்ணியிலலாம் விளையாடிட்டு ரொம்ப களைச்சி போயிட்டாங்க. அதுக்காக வீட்டிலேருந்து நாங்கள் சாப்பாடு, ஸ்நாக்ஸ் எல்லாமே வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அதெல்லாம் கொஞ்சம் இலைப்பாரிட்டு நாங்கள் சாப்பிட உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணோம். பசங்களும் வந்து எல்லோரும் பசிக்குதுன்னு கேட்கவே எல்லாருக்கும் வந்து சாப்பாடு ஊட்டிக்கிட்டு நாங்களும் சாப்பிட்டுக்கிட்டுன்னு ரொம்ப என்ஜாய் பண்ணுவோம். இப்போ இங்கே நீங்கள் பார்க்குற இந்த ஏரியா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா வந்து கேம்பிங் ஏரியா அண்ட் பிக்னிக் ஏரியா. இப்போ இந்த பார்க் வந்து எத்தனை மணிக்கு ஓப்பன் ஆகுதுன்னா, காலையில் 8 மணிக்கு ஓப்பன் ஆகுது. அதே மாதிரி நைட் வந்து 11 மணிக்கு க்ளோஸ் பண்ணுறாங்க. இந்த மார்னிங்சைட் பார்க் வந்து ஒரு ரீக்ரியேஷனல் நேச்சர் பார்க். டொரண்டோவிலேயே மிகப்பெரிய பார்க்னா அது இந்த பார்க் தான். இதோட பரப்பளவு நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி 596.7 ஏக்கர்ஸ். இங்கே என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பப்ளிக் வாஷ்ரூம்ஸ், பிக்னிக் ஏரியா, கேம்பிங் ஏரியா, பார்க்கிங் லாட்ஸு, அப்புறம் ஃபுட் பாத்ஸ், இந்த நம்ம நடந்து போகிறதுக்கான அழகான ஃபுட் பாத்ஸு, வாட்டர் ஃப்ரண்ட் ட்ரெயில்ஸ்,
ஹைலேண்ட் க்ரீக்கு, ஹைக்கிங் ட்ரெயில்ஸ், கிராஸ் கண்ட்ரி ஸ்கீயிங் ட்ரெயில்ஸ், ஃபயர் பிட்ஸ்னு ஏகப்பட்ட ஃபெசிலிட்டிஸ் வந்து இந்த பார்க்கில் அடங்கியிருக்கு. அடுத்து ஒரு வழியாக நல்லா சாப்பிட்டு முடிச்சாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா பாய்ஸ்னஸ் பிளான்ட்டு, இதை யாரும் பார்த்தீங்கன்னா டச் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு போர்டெலாம் இருந்தது. அதுக்கப்புறம் அதை பார்த்துட்டு திரும்பவும் நாங்கள் வந்து எங்கள் பாத்தில் வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். முகேஷ் வெயிட் பண்ணுங்க, வரேன். இந்த பார்க்கை பொறுத்தவரை நீங்கள் வந்து ஒரு பெரிய இயற்கை விரும்பியாக இருந்தீங்கன்னா இந்த பார்க்குக்கு தாராளமாக நீங்கள் வரலாம். அவ்வளோ வந்து ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த பகுதி இது. மனசுக்கு அவ்வளோ நிம்மதியாக இருக்கும். அதுக்கடுத்து நீங்கள் உடற்பயிற்சி செய்கிறதுக்கும், ரொம்ப தூரம் ஜாகிங் போகிறதுக்கு, வாக்கிங் போகிறதுக்கு, சைக்கிள் ரைட் போகிறதுக்கு, இந்த மாதிரி ஏகப்பட்ட உடற்பயிற்சிகளுக்கும் வந்து இது வந்து ஒரு ஏற்ற இடம்னே சொல்லலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் காலையில் 8 மணிக்கு இந்த பார்க்குள்ளே வந்தோம். அது இன்னமும் வந்து தொடர்ந்துட்டுருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 11 மணி ஆயிடுச்சு. இன்னும் இந்த காட்டோட வந்து கால்வாசி இடத்த தான் நாங்கள் கவர் பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு பெரிய ஒரு பார்க் இது. குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அங்கங்கே நாங்கள் நடந்து போகிற வழியில் இருக்கிற அந்த ரிவரோட அந்த ஒவ்வொரு பகுதியிலையும் நாங்கள் விளையாடிட்டு நாங்கள் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த காட்சிகளை தான் வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறோம். எங்களால் எவ்வளோக்கு முடிஞ்சதோ அந்த அளவுக்கு வீடியோ பதிவு நாங்கள் பண்ணியிருக்கிறோம். இந்த பார்க்கை வந்து நீங்கள் வீடியோவில் பார்க்குறது மட்டும் இல்லை, பார்க்குறதோட விட்டுறாமல் தயவு செஞ்சு உங்களுடைய குடும்பத்தாருக்குள்ளேயும் குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு இந்த பார்க்குக்கு போயிட்டு வாங்க. இது நாங்கள் நேரில் பார்த்தா தான் இதோட அந்த உணர்ச்சியை வந்து நீங்கள் அனுபவிக்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பார்க் இது. மிஸ் பண்ணிடாதீங்க. புள்ளிமானாம்பா இவங்களாம். Hop little bunny, hop hop hop, hop little bunny, hop hop hop. என்ன எப்போ பார்த்தாலும் ஃபோட்டோ மோட்லேயே இருப்பியா? வேற அப்படியே நிற்கிற? செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல இந்த ஏரியா. என்னது உங்களெலாம் யாரும் ஃபோட்டோ எடுக்கல. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா
இந்த நம்ம நடந்து போகிற இந்த பாதையெல்லாம் இருக்கு இல்லையா, இதோட எண்டு வரைக்கும் போய் பார்க்கணுன்ட்டு எனக்கு ஒரு ஆசை. அதனால் வந்து நாங்கள் ரொம்ப தூரம் வாக்கிங் போயிட்டே இருந்தோம். நான் என்ன நினச்சேன்னா, இந்த பார்க் வந்து எங்கே நம்ம பார்க்கிங் லாட் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நாங்கள் நடந்துட்டுருக்கோம், அது வந்து அந்த எண்டு வரைக்கும் நம்ம போயிட்டு முடிக்கும் போது அது திரும்பவும் அந்த பார்க்கிங் லாட்டில் கனெக்ட் ஆகும்ன்ட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். அதனால தான் பயமே இல்லாமல் ரொம்ப தூரம் வரைக்கும் போயிட்டே இருந்தோம். கடைசியில் பார்த்தா நாங்கள் போய் அந்த எண்டு முடிச்சிட்டோம். ரொம்ப டயர்டாயிடுச்சு. ஆனால் கடைசியில் பார்த்தா அங்கே வந்து பார்க்கிங் லாட்டே வந்து கனெக்ட் ஆகலை. வேறு பக்கத்தில் இருக்கிற கம்யூனிட்டிஸ்லாம் கனெக்ட் ஆக ஆரம்பிச்சிடுச்சு அந்த பார்க் முடிஞ்சிட்டு. ஸோ எங்களுக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. ஐயோ, நம்ம எத்தனை கிலோமீட்ரு, ஏகப்பட்ட கிலோமீட்டர் நடந்து வந்துட்டோம். இப்போ திருப்பி அதே பாதையில் நடந்து தான் நம்ம பார்க்கிங் லாட்டுக்கு போகணுமா? எல்லாருமே செம்ம டயர்ட் ஆகிட்டோம், குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க எல்லாருமே. ஸோ ஒரு வழியாக வந்து வெளியே வர்றதுக்குள்ளே போதும்னு ஆயிடுச்சு. செம்ம டயர்ட் ஆகிட்டோம். குழந்தைங்கள்லாம் கார்லேயே தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்தளவுக்கு டயர்ட் ஆகிடுச்சு. எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணமோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபுல் நீட் நடந்துட்டு ரிட்டன் வர்றது வந்து ஒரு பெரிய விஷயந்தான். அதை நாங்கள் நல்லா பண்ணோம். இது ஏன் நான் இங்கே சொல்கிறேன்னா, என்ன மாதிரி நிறைய பேர் வந்து தெரியாமல் அங்கே போயிட்டு இவ்வளோ தூரம் வர்றதுன்றது ரொம்ப கஷ்டம். ஸோ முன்னாடியே தெரிஞ்சுக்கோங்க, இந்த அதாவது இந்த பார்க்கோட எண்டு வந்து பார்க்கிங் லாட்டில் கனெக்ட் ஆகாது. நீங்கள் எவ்வளோ தூரம் வரைக்கும் போகிறீங்களோ அது உங்களுக்கு போதும், இதுக்கு மேலே நடக்க வேணாம்னு தோணுச்சுன்னா நீங்கள் ரிட்டன் வர்றது ரொம்பவே நல்லது. ஏன்னா ரிட்டன் வந்தால் தான் நீங்கள் உங்கள் பார்க்கிங் லாட்டை வந்து வந்த வழியிலேயே வந்தீங்கன்னா தான் அடைய முடியும். கொஞ்சம் ஹவர்ஸ்மே லைட்டர். எங்கெல்லாம் நான் விஜயகாந்தா நீங்க? தெரியும். என்ன பண்றது, பயமா இருக்கே. ஆனா மழையிலும் நனைய முடியலையே, ரொம்ப குளிருதே. ஸோ இந்த மார்னிங்சைட் பார்க்கில் நாங்கள் ரொம்ப சோல்ஃபுல்லாக என்ஜாய் பண்ணோம். அதே மாதிரி நீங்களும் உங்கள் குடும்பத்தார் கூட போய் என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுடைய அனுபவத்தையும் எங்கள் கூட கமெண்டில் பகிர்ந்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை சந்திக்கிற வரை உங்ககிட்ட இருந்து விடைபெறுறது உங்கள் தேவி முகேஷ். தேங்க்யூ. Hey little beaver.